அழைக்கப்படுகிறேன் நான். அந்த ஊரில் அரசர் பெயர் ஞானஸ்ருதி. அவர் மிகவும் நல்குணம் படைத்தவர். ஆகையால் மக்கள் அனைவருக்கும் அவரை மிகவும் பிடிக்கும். அவர் நாள்தோறும் பிரம்மாண்டமான யாகங்கள் செய்வார். எவ்வளவு பிரம்மாண்டம்னா, யாக குண்டத்திலிருந்து எழும் புகையானது தேவலோகத்தின் நந்தவனத்தில் உள்ள கல்ப விருட்ச மரங்களை மூடி கருப்பாக்கும். பார்ப்பதற்கு அந்த மரங்கள் மன்னர் ஞானசுருதிக்கு மரியாதை செலுத்துவது போல இருக்கும். மன்னர் ஞானசுருதி இவ்வளவு புண்ணிய காரியங்களை செய்வதால் தேவர்கள் நிச்சயமாக பிரதிஸ்தானப்பூரில் வசித்தனர். மன்னர் ஞானசுருதியை தானம் வழங்கும் போது மேகங்கள் மழையினை வழங்குவது போல பாரபட்சம் இல்லாமல் தாராளமாக வழங்குவார். அவரது புண்ணியத்தின் பயனால் மாதம் மும்மாறி மழை பொழிந்தது. அவரது ஊரில் உள்ள வயல்வெளிகள் எப்போதும் விதவிதமான பயிர்களால் நிரம்பி இருந்தது. இந்த பயிர்களை எலி போன்ற கொறிக்கும் பிராணிகள் ஒருபோதும் நாசப்படுத்தியது இல்லை. அவர் ஏரிகள், குட்டைகள் மற்றும் கிணறுகளை வெட்டி மக்களுக்கு பயன்படும்படி செய்தார். ஞானசுருதியின் இத்தகைய செயல்களால் திருப்தி அடைந்த தேவர்கள் அன்னப்பறவையின் வடிவில் அவரது அரண்மனைக்கு சென்று வாழ்த்த முடிவு எடுத்தனர். அரண்மனைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அன்னப்பறவைகள் பறந்து சென்று கொண்டிருந்தன. அப்போது பாத்ராஷவா என்ற அன்னப்பறவை வேறு 2 அன்னப்பறவைகளோடு அனைவருக்கு முன்னால் பறந்து சென்று கொண்டிருந்தது. இதை பார்த்த மற்ற பறவைகள், மன்னர் ஞானசுருதி தான் நினைத்த மாத்திரத்தில் எதிரிகளை பஷ்பமாக்க கூடியவர். அவரை சந்திக்க நாம் ஏன் இவ்வளவு அவசரப்படணும் அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட பாதரஷவாங்கிற அன்னப்பறவை மிகவும் பலமாக சிரித்து கொண்டே, ஓஹோ, மன்னர் ஞானசுருதி ரிஷி ரைக்கரை விட அதிக சக்தி வாய்ந்தவரா என்று கேட்டது. அரண்மனை முற்றத்தில் நின்று கொண்டு அன்னப்பறவைகளின் உரையாடல்களை கேட்டுக்கொண்டிருந்த மன்னர் கீழே தர்பாருக்கு வந்து மகிழ்ச்சியாக தன் சிம்மாசனத்தில் அமர்ந்தார். பின்னர் தன் சாரதியை ரத சாரதியை அழைத்து ரிஷி ரைக்கவாவை தேடி கண்டுபிடிக்கும்படி உத்தரவிட்டார். மகா என்ற பெயருடைய அந்த ரத சாரதியும் மன்னரின் ஆணையை மகிழ்ச்சியாக ஏற்று ரிஷியை தேடி புறப்பட்டு சென்றார். முதலில் மக்களை காக்கும் பகவான் விஸ்வநாதர் குடியிருக்கும் கஷிபுரிக்கு சென்றார். பின்னர் அனைத்து ஜீவாத்மாக்களையும் பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுவிக்கும் தாமரை கண்ணனான பகவான் கதாதரர் குடியிருக்கும் கயாவுக்கு சென்றார். முதல்ல காசிக்கு போறாரு, அப்புறம் கயாக்கு போறாரு. இவ்வாறு பல புனித ஸ்தலங்களுக்கு மகரிஷியை தேடி சென்றார். இறுதியாக முழு முதல் கடவுளான பகவான் கிருஷ்ணர் வசிக்கும் மதுராவுக்கு வந்தார். மதுரா என்ற இந்த புனித ஸ்தலம் அனைத்து பாவங்களையும் போக்கக்கூடியது. பல சாதுக்கள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்கள் இங்கு கடும் தவம் புரிந்து பகவானுக்கு நித்தியமான சேவை செய்து கொண்டிருந்தனர். பின் நிலாவை போல காட்சி அளிக்கும் மதுரா பக்தியை வாரி வழங்கும் யமுனை நதிக்கரையில் அமைந்துள்ள கிரீடத்தில் பதிக்கப்பட்டுள்ள மிளிரும் கல்லை போல் மதுராவின் கோவர்த்தன மலை மிளிர்கிறது. கோவர்த்தன மலை மரம் மற்றும் செடி கொடிகளால் கவரப்பட்டுள்ளது. மதுராவை சுற்றி 12 அற்புதமான வனங்கள் உள்ளன. இந்த காடுகள் அனைத்திலும் பகவான் கிருஷ்ணர் தனது அற்புதமான லீலைகளை அரங்கேற்றுகிறார். மதுராவிலிருந்து புறப்பட்ட சாரதி மகா மேற்கு மற்றும் வடக்கு நோக்கி பயணத்தை தொடர்ந்தார். ஒரு நாள் காஷ்மீர் என்ற இடத்திற்கு வந்தார். அங்கு ஒரு இடம் மிகவும் அழகாக இருந்தது. அந்த இடத்தில் இருந்த முட்டாளும் கூட தேவர்களை போல் காட்சி அளித்தனர். ஏனெனில் அங்கு யாகங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. சிவபெருமான் அந்த இடத்தில் மணிகேஸ்வரர் என்ற பெயரில் அங்கு குடியிருந்தார். காஷ்மீரின் அரசர் போரில் பங்கு பெற்று பல அரசர்களை தோற்கடித்து பின்னர் தன் ஊருக்கு திரும்பி வந்து சிவபெருமானை வணங்கினார். சிவபெருமான் மீது கொண்ட அதீத பக்தியால் மன்னர் அனைவருக்கும் மணிகேஸ்வர் என்று அழைத்தனர். அனைவரும் மணிகேஸ்வர் என்று அழைத்தனர். அந்த ஆலயத்தின் கதவருகில் ஒரு மரத்தடியில் ஒரு ரிஷியை பார்த்தார். சாரதியை மற்ற மன்னர் ஞானசுருதி கூறிய அடையாளங்களை வைத்து பார்த்தார். இவர்தான் ரிஷி ரைக்வா என்று புரிந்து கொண்டார். மகா உடனடியாக அவர் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தார். பின்னர் அவரிடம், ரிஷியே, தாங்கள் எங்கு தங்குகிறீர்கள்? தங்களின் முழு பெயர் என்ன? இவ்வளவு பெரிய மகரிஷியாக நீங்கள் இருக்கீங்க, மரத்தடியில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். மகாவின் கேள்விகளை கேட்ட ரிஷி, நான் முழுமையாக திருப்தி அடைந்துள்ளேன், எனக்கு எதுவும் தேவையில்லை என்று பதிலளித்தார். இந்த பதிலை புரிந்து கொண்ட மகா பிரதிஸ்தானப்பூருக்கு திரும்பினார். உடனடியாக மன்னரை பார்த்து வணங்கிவிட்டு நடந்தவற்றை கூறினார்.
மகா கூறியவற்றை கேட்ட மன்னர் ஞானசுருதி உடனடியாக காஷ்மீருக்கு சென்று ரிஷியை சந்திக்க தயாரானார். தன்னுடன் பல விலை மதிப்பற்ற ஆபரணங்களையும் பரிசு பொருட்களையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார். காஷ்மீரில் உள்ள அந்த ஆலயத்தின் ரிஷியை பார்த்தவுடன் அவரின் பாதங்களை விழுந்து வணங்கினார். மன்னர் அதோடு அல்லாமல் தான் கொண்டு வந்திருந்த அனைத்து பரிசு பொருட்களையும் அவரின் முன் வைத்தார். இதை கண்டது மிகவும் கோபம் கொண்ட ரிஷி, ரைகா, முட்டாள் மன்னனே, இந்த பயனற்ற பொருட்களை எடுத்துக்கொண்டு உடனடியாக இங்கிருந்து சென்று விடு என்று கூறினார். இதை கண்டு அதிர்ந்த மன்னர் உடனடியாக ரிஷியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். தன் மீது கருணை காண்பிக்கும்படி கெஞ்சினார். மேலும் அவர் ரிஷியிடம், மகரிஷியே, தாம் எவ்வாறு இவ்வளவு தூய்மை அடைந்தீர்கள் என்று பகவானின் பக்தி தொண்டினை பெற்றீர்களா என்று கேட்டார். மன்னரின் பணிவினை கண்டு மனமுருகிய ரிஷி, தினமும் நான் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 6ஆம் அத்தியாயத்தை வாசிக்கிறேன் என்று பதிலளித்தார். அதோடு அல்லாமல் மன்னர் ஞானசுருதிக்கும் அதை கற்பித்தார். தன் நாட்டிற்கு திரும்பி வந்த மன்னர் தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 6ஆம் அத்தியாயத்தை படித்து வந்தார். அவர் இறந்ததும் புஷ்பக விமானத்தில் வைகுண்டத்திற்கு சென்றார். அதே போல் ரிஷியும் தனது உடலை நீத்த பிறகு வைகுண்டத்திற்கு சென்று பகவான் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களுக்கு சேவை செய்யும் பாக்கியத்தை பெற்றார். எனவே யார் ஒருவர் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 6ஆம் அத்தியாயத்தை தினமும் படிக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக பகவானின் தாமரை பாதங்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை அடைந்து வைகுண்டத்திற்கு செல்லும் வாய்ப்பை பெறுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பத்மஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. வர வர ஸ்ட்ரென்த் குறைஞ்சிக்கிட்டே வருது. இது போன் பண்ணி பேசுறீங்களா மாதாஜி? வேதவதி மாதாஜி பேசிருக்கோம் மாதாஜி. பிரபுஜி நேத்து நான் கிளாஸ் வரல பிரபுஜி, வெளில போயிட்டேன். இன்னைக்கு திரும்ப போன் பண்றேன் பிரபுஜி. ஓகே ஓகே. நான் ஒரு இது கிளாஸ் முடிஞ்சிட்டு நான் நாளைக்கு காலையில திரும்ப நான் பேசுறேன் இதை பத்தி. ஓகே பிரபுஜி. டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணலாம். ஓகே பிரபுஜி. பிளான் பண்றேன். நான் முதல் நாள் பேசினேன் பிரபுஜி, நேத்து தான் பேசல. நான் இன்னைக்கு திரும்ப போன் பண்றேன் பிரபுஜி. ஆனா இண்டிவிஜுவலா இப்ப மெசேஜ் போட்டுட்டு தான் இருக்கேன் பிரபுஜி. சரிங்க சரிங்க சரி. ஓகே பிரபுஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வந்தவங்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. சரி, பிரணதி யாராவது பாருங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர் உன்மீலிதம் ஏவ தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வபாந்திகம். தேகம் ஸ்ரீக்ரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சம்சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்சக. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணாமி ஹரிப்ரியே. பாஞ்சா கல்பத்ருக்ஷப்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனோப்யோ வைஷ்ணவோப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவந்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பக்தே கிருஷ்ணா பிரேஷ்டாய பூதவே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யாவதி பாஸ்சத்ய தேசதாரிணே. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்தசக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ பாலாதி கௌர பக்த விருந்த
ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா பொறுமையா நிதானமா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா 6வது அத்தியாயம். இந்த 6வது அத்தியாயத்துக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் இஸ்கான் மேங்களூருக்கு அனைத்து சார்பாகவும் நம்ம குருகுலத்தின் சார்பாகவும் ஒரு சின்ன ஒரு ஜபம் பண்ணிட்டு பண்ணுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ வந்தன. சரி, ஒரு நிமிஷம் இருங்க. சரி. नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रसाय भूतले श्रीमती जयपतक स्वामी नामनि नमो आचार्य पदाय निधाय कृपतारणे गौरकथा दामोदय धरणे नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रसाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी नामनि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी भाषा. हरे कृष्णा. நம்ம குருசீட பரம்பரை ஆச்சாரியர்களுக்கு நம்ம நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகின்ற ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் இஸ்கான் மேங்களூருக்கு நாமனிஸ்தாஸுக்கும் மரியாதை கலந்த வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு பக்தி, அதாவது பகவத்கீதையில தியான யோகம். தியான யோகம் வந்து ரொம்ப அழகான யோகம். இதுல வந்து என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 விதமா நாம இதுல பிரிச்சிருக்கிறோம். 47 பதங்கள் இருக்கு இந்த அத்தியாயத்துல. இதுல 47 பதத்துல ரொம்ப அழகா வந்து நம்ம ஒரு சுருக்கமா தான் நம்ம இதுல பாக்குறோம். 4ஆ பிரிச்சு நம்ம 4 விதமான கண்டென்ட் எடுத்து நம்ம இதுல பாக்குறோம். முக்கியமா இதுல வந்து ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா மனம் விரோதியா நண்பனா. மனம் வந்து நம்முடைய மனம் வந்து நண்பனா இல்ல விரோதியா, அது யாருகிட்ட இருக்குன்னா நம்ம கிட்ட தான் இருக்கு. அதை பத்தி தான் ரொம்ப அழகா நம்ம இந்த பகவத்கீதையில பகவான் ரொம்ப அழகா கொடுக்க போறார். நண்பனா விரோதியா அப்படின்றத பார்ப்போம். அஷ்டாங்க யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா 10ல இருந்து 36வது பதம் வரைக்கும் அஷ்டாங்க யோகத்தை பத்தி 8 நிலையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். 8வது நிலை வந்து சமாதி நிலை. அந்த நிலை எப்படி என்னன்றதை நாமும் இதுல தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி 37 இருந்து 45 வெற்றி அடையாத யோகியின் கதி என்னன்னு பார்க்க போறோம். இந்த தியானம் பண்றவங்களே வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வெற்றி அடைவாங்க, சில பேர் வெற்றி அடையாம போவாங்க. இருந்தாலும் அவங்களுடைய வெற்றி அடைஞ்சவங்களும் சரி, வெற்றி அடையாதவங்களும் சரி, எந்த லோகத்துக்கு போறாங்க, அவங்களுடைய பேக்கப் என்னன்றதையும் இந்த இடத்துல நாம ரொம்ப தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 46, 47 ஸ்லோகம் மிக உயர்ந்த யோகி யாரு அப்படின்ட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இது 47 பதங்களை 4ஆ பிரிச்சு நாமும் ரொம்ப அழகா படிக்க போறோம். இது 18ல இருந்து 36வது பதம் வரைக்கும் அஷ்டாங்க யோகத்தின் 8 நிலையை பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம். ஓகேங்களா? அது உண்மையான யாகம்னா என்ன, யோகம்னா என்ன, மனக்கட்டுப்பாடு பற்றிய ரகசியங்கள்லாம் நம்ம இந்த அத்தியாயம் மூலியமா நமக்கு பகவான் ரொம்ப அழகா நம்ம இதை கொடுக்குறாரு. ரொம்ப சுருக்கமா நம்ம பார்க்குறோம். இதுல நமக்கு டைம் பத்தாது, அதனால கொஞ்சம் நம்ம ஒரு இதா பண்ணுறோம். ஆகம் என்ற உடற்பயிற்சியா இல்லை இறை தேடலாம், இது 2 விதமான விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். நவீன பயிற்சி உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து யாகம்னு சொல்ல வந்து பாத்தீங்கன்னா தியான யோகம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து அதாவது என்ன சொல்லுவது, இணைப்பு தான் நமக்கு முக்கியமா. பகவானுக்கிட்ட ஒரு இணைப்பு நமக்கு வேணும், கண்டிப்பா வேணும் இல்லைங்களா? அந்த இணைப்பு தான் நம்ம யாகமா சொல்லப்படுது. அது வந்து தியான யோகத்துல பண்ணும்போது எப்படி தியான யோகம் பண்ணணும்ன்றதையும் இந்த அத்தியாயம் மூலியமாக நம்ம 18ல இருந்து 36 வரைக்கும் ஸ்லோகம் பார்க்க போறோம் முக்கியமா. அதனால என்ன பண்றாங்க, நிறைய பேர் யோக பயிற்சி அப்படின்ற பேர்ல வந்து நிறைய உடம்ப வந்து வருத்திக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு செய்யறாங்க. ஆனா இந்த உடல் வந்து அழியக்கூடிய உடல். அது நான் இருக்க வரைக்குமா இந்த உடலை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு பாதுகாக்கிறாங்க. அந்த டைம் கரையும், அது வந்து கால நேர விரயம். அது அந்த மாதிரி பண்ண உடலை சித்திரவதை பண்ணவே கூடாது. உடலை வந்து சித்திரவதை பண்ணி நம்ம அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், அது மாதிரி இது பண்ணணும், அது மாதிரிலாம் அவசியமே இல்லை. அழகா சாத்வீகமான உணவு, சாத்வீகமான எண்ணம் அது இருந்தாவே போதும். உடல் 100, 120 வருஷம் வரைக்கும் வாழும். இந்த உடல் கண்டிப்பா பூர்ணமா இருக்கும். தேவையில்லாத பயிற்சிகள்லாம் பண்ண அவசியமே இல்லை. இதான். ஹரே கிருஷ்ண பிரபு. சரி, அதனால இந்த நவீனமான எக்ஸசைஸ்லாம் நம்ம இது பண்ணணும்னு அவசியமே இல்லை. உண்மையான அர்த்தம் என்ன, நம்ம வந்து தியான யோகம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம எடுத்துக்கணும் அதை. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடல் பயிற்சின்ற பேர்ல இப்ப நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா அங்க வந்து ஜிம் எடுத்துக்கிட்டுறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்குன்னு தனி ஒரு சென்டரை ஓப்பன் பண்ணி இது மாதிரிலாம் தியானம் பண்ணும், அந்த மாதிரிலாம் தியானம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வேதத்துல இருக்கான்னு கேட்டா கிடையவே கிடையாது, கண்டிப்பா கிடையாது. அதுக்குன்னு வந்து அந்த பயிற்சி பண்ணணும்னு பண்ணீங்கன்னா நம்ம வந்து நான் ஒரு உடல் பயிற்சி பண்றவரை பயிற்சி கொடுக்குற ஒரு மாஸ்டரை வந்து நான் கேட்டேன். அவர் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா என் பிள்ளைக்காக நான் போனேன். அங்கே அவருக்கு ஜிம்முக்கு போகணும் அப்படின்னாரு. சரி கேட்கலான்னு சொல்லிட்டு அவரை போனால் அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஃபுட்டு கண்ட்ரோல் பண்ணணும், இது சாப்பிடணும், அது சாப்பிடணும், எல்லாமே நம்ம சாத்வீகமான உணவே இல்லை, எல்லாமே தேவையில்லாத உணவுகள். அந்த உணவு சாப்பிட சொல்றாரு. சாப்பிட்டு என்ன ஆகும் தெரியுங்களா? அது உண்மையை சொல்ல போனா
சாப்பிட சாப்பிட நமக்கு வந்து உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்பதான் வந்து நம்ம அந்த உடம்ப வந்து கரெக்டான இதுல கொண்டு வர முடியும் அப்படின்னு அவங்களுடைய எண்ணம் அது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அது நோயை தான், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் அந்த உடலை கரெக்டா கொண்டு வர முடியும். அது லைஃப் ஃபுல்லா நம்ம அதிலே பண்ணுவோம். நம்ம அது மாதிரி இருந்தோம்னா நம்ம வந்து தொழில் பார்க்க முடியாது, வியாபாரம் பார்க்க முடியாது, ஏதாவது ஆபீஸ் ஒர்க்கை பார்க்க முடியாது. ரெண்டாவது இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்காது. இந்த நவீனமானது நமக்கு தேவையே இல்லை. அது அந்த நேரத்துக்கு நம்ம என்ன பண்றோம்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சுருக்கமா என்ன சும்மா சும்மா அதே சொல்லிட்டு இருக்கீங்களா, டெய்லி இதே சொல்லிட்டு இருக்கீங்களான்றீங்களா? அது வந்து ஏன்னா அது நீங்க அந்த பயிற்சி பண்ணதான் அதோட மதிப்பு தெரியும். இந்த இந்த அத்தியாயத்திலே பகவான் கிட்ட அர்ஜுனா தான் கேட்கறான். ரொம்ப அழகா கேட்கறான். மனதை பத்தி கேட்கறான், ஜபத்தை பத்தி கேட்கறான். இதெல்லாம் நான் விரிவா பார்க்கலாம். அந்த நேரம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உடற்பயிற்சி மாதிரி அது உடற்பயிற்சி பண்ற எவ்வளவு 100% சக்தி கிடைக்குதுன்னா இதுல வந்து 1000% சக்தி கிடைக்கும். எப்படி சொல்லுவதுன்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது ஒரு ஜபம் ஒரு மணி சுத்தனாவே வந்து ஒரு மணி ரவுண்ட் அடிக்கனாவே ஒரு மூச்சு பிடிக்கும் போகும். அது உள்மூச்சு வெளிமூச்சுன்னு சொல்லுவோம். அந்த மூச்சில் அதெல்லாம் நான் பண்டாத்தியாயம் வரும்போது நான் சொல்றேன், கிளியரா சொல்றேன் அந்த இது. அப்ப அந்த மூச்சை பிடிக்கும் போது நம்ம உள்ள இருக்கிற பார்ட் எல்லாமே ஹார்ட் சம்பந்தப்பட்டது, நுரையீரல் சம்பந்தப்பட்டது எல்லாமே வந்து நல்ல ஃபங்க்ஷன் ஆகுது. அது எனக்கு நான் உணர்ந்திருக்கேன் அந்த மாதிரி. இது நான் நல்லா மூச்சு பிடிச்சி நான் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி எல்லாரும் சொல்றாங்க உடலுக்கு அதை அந்த இது பண்ணவங்க தியானம் பண்றவங்க சரி, இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கிறோம் சரி, அந்த அந்த பயிற்சி பண்ண ரொம்ப இதா இருக்கும். அதுக்காக எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு உடம்ப நம்ம இது பண்ணிக்கணும் அவசியமே இல்லை. இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த 3வது ஸ்லோகம் 4வது ஸ்லோகம் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதாவது அஷ்டாங்க யோகத்தோட எது வழியா நாம வந்து இது பண்ண போறாங்க, செயல் மூலியமா சொல்லி கொடுக்குறதா இல்ல வந்து செயலை துறக்கிறத பத்தி சொல்லணுமா அப்படின்றத நம்ம விரிவா இதுல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா 3, 4 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆரூருஷோர்முனேர்யோகம் கர்ம காரணமுச்யதே யோகாரூடஸ்ய தஸ்ய சமக காரணம் உச்சதே. 6 யதா ஹீனேந்திரியார்த்தேஷு ந கர்மஸ்வனு சஞ்சதே சர்வ சங்கல்ப சந்நியாசே யோகரூடஸ்ததோச்யதே. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இது என்ன சொல்லுது 3, 4 ஸ்லோகம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலை வழியாக கூறப்படுகிறது. ஆனால் யோகத்தின் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களுக்கு துறந்தாலே வழியாக கூறப்படுகிறது. இது ரொம்ப அற்புதமா கொடுக்குது. 2 விதமான செயல்பாடு இல்லைங்களா? அதாவது ஒரு புதுசா வரவங்களுக்கு ஆரம்ப ஸ்டேஜில் உள்ளவங்க பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி தன்னுடைய செயலால தான் அவங்க நிரூபிச்சு காட்ட முடியும் இல்லைங்களா? செயல் வழியாக தான் கூறப்படுகிறது. எப்படி செய்யணும்? யோக பயிற்சியை வந்து இந்த 8 நிலையை கொத்து கொடுக்கணும். 8 நிலையினும் போது படிப்போம். இதுல நியாமனம், அஷ்டம், பித்யாகரா இதெல்லாம் இருக்கு. இது ஸ்டெப்பா ஒன்னொன்னா நாம அது கத்துன்னு வரணும். அது என்ன வழின்னா அது செயல் மூலியமா தான் நம்ம சொல்ல முடியும் அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகம் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். யோகத்தின் முன்னேறிய ஜட செயல்களை துறந்தாலே போதும். ஜட செயல்னு சொல்லும் போது நம்ம என்ன சொல்லுவோம்? யாராவது சொல்ல முடியுமா? ஜட செயல்னா நம்ம என்னது? அது நம்ம இது வரைக்கும் படிச்சிருக்கிறோம். ஜட செயல் யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. நான் பேசுறது கேக்குதா? சொல்லுங்கம்மா, தெரிஞ்ச சொல்லுங்க. ஜட செயல்னா என்ன நம்ம சொல்லுவோம்? ஜட செயல் சொல்லுங்க. பற்று இல்லாம இருக்கிறதா? என்ன மாதாஜி? பற்றுன்னு ஒண்ணு எடுத்துக்கலாம். ஜட செயல்னாவே என்னன்னா அதாவது உடல் சம்பந்தமானது. உடல் அந்த பௌதிகமான செயல். இந்த மெட்ரிக் வேர்ல்டு சொல்றோம் பாத்தீங்களா? இந்த இயற்கை உலகம் தான் ஜட உலகம் சொல்லப்படுது. இந்த ஜட உலகத்தை அந்த உலகத்தை நாம துறந்தாதான் இந்த தியானமே நம்ம ஒழுங்கா செய்ய முடியும். அப்போ நாம வந்து குடும்பம் இருக்கு, நமக்கு பிசினஸ் இருக்கு, ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம செய்ய முடியுமா? சொல்லி பாருங்க, நினைச்சு பாருங்களேன். கொஞ்சம் கடினமா இருக்கும். இந்த கலிகாலத்துல அந்த மாதிரி இருக்க முடியுமா? ரொம்ப கடினம், ரொம்ப முடியாது. இது சத்திய யுகத்துல, திராத யுகத்துல, துவான யுகம் அந்த யுகத்துல பண்ணாங்க. கலியுகத்துல பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனா பேருக்குன்னு செஞ்சு நாம வந்து கெடுத்துக்கிறோம். அதுதான் இதுல ரொம்ப அழகா பகவான் சொல்றாரு. அஷ்டாங்க யோக முறையில புது மாணவனுக்கு செயல் வழியாக சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்ன்றத சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா வந்து அதே வந்து முன்னேறினுக்கு அதை சொல்லி கொடுத்து முடிச்ச உடனே அவன் என்ன பண்ணணும்? ஆக்சுவலா வந்து எல்லாத்தையும் இந்த ஜட செயலை கம்ப்ளீட்டா அவன் துறக்கணும், சன்னியாசி எடுத்துக்கணும்.
பிரம்மச்சாரி எடுத்துக்கணும் இல்லைங்களா? அப்போ அது யோகம் கூறப்படுகிறது. எப்பொழுது ஒருவன் பல நோக்கு செயல்களை புனர்பயிற்சியில் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்து உள்ளான அப்பொழுது அவன் யாகத்தின் உயர்ந்தவனாக கூறப்படுகிறது. இந்த கலிகாலத்துல அது மாதிரி இருக்க முடியுமா? யோசனை பண்ணி பாருங்களேன் இல்லைங்களா? பல நோக்கு செயல்கள்னா என்னது? நம்ம எப்பவுமே வந்து ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறோம். சண்டே ஒரு நாள் லீவ் இருக்கு, பசங்களை கூட்டணும், குழந்தைகளை கூட்டிங்கன்னா வெளியே போகலாம், அப்படி போகலாம், ஹோட்டலுக்கு போகலாம், சாப்பிடலாம். இதெல்லாம் பல நோக்கு செயல் தான். இதெல்லாம் பந்தப்பட்ட செயல் தான் இது. இதெல்லாம் துறக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சங்கடமா தானே இருக்கும் இல்லைங்களா? புலன் கிளர்ச்சின்னும் போது இந்த 5 விதமான புலன்கள், கண்ணால பாக்குறது, காதால கேட்குது, வாயால பேசுறது, வாயால சாப்பிடுறது, காதால கேட்கறது, இந்த மாதிரி செயல்லாம் வந்து புலன் தான் இது. இந்த புலன் கிளர்ச்சியை ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளும், பௌதிகன்றது இந்த ஜடம், இந்த இயற்கை, இந்த 8 விதமான செயற்கை, இந்த 8 விதமான இந்த உடல் சம்பந்தப்பட்டது தான். அதுவும் உடல்ல வந்து பஞ்சபூதங்களான 5 உடல், மனம், புத்தி, அகங்காரம் 3 சேர்த்து 8. இந்த 8மே பௌதிகம் தான். இது ஜட செயல், ஜட ஆசை. இதில் துறந்த நிலையில் உள்ளனா அப்பொழுது அவன் உயர்ந்தவனாக கூறப்படுகிறது. இந்த 3 ஸ்லோகத்திலையும், இந்த 2 ஸ்லோகத்திலையும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம், ஒரு படிநிலையில நம்ம போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இது வந்து கர்ம யோகம் போது நாம எல்லாருமே கர்ம யோகி கிடையாது, நம்ம கர்மி தான். நம்ம எல்லாருமே அது நம்ம ஒத்துக்கணும். நம்ம எல்லாம் கர்மி தான். கர்மினாவே எப்படின்னா வந்துன்னா நம்ம எப்படி வேணாலும் போவோம், ஜிக் ஜக்கா பண்ணுவோம், திடீர்னு இப்படி சாய்வோம், திடீர்னு இப்படி போவோம், இவன் நல்லவனை கெட்டவனை நல்லவனாக்கும், நமக்கு சுயநலத்தோட நம்ம சில நேரத்தில் செய்வோம், சில நேரத்துல வந்து பாகுபாடு பார்ப்போம். இதெல்லாம் நம்ம எல்லாம் கர்ம யோகி தான். அப்போ கர்ம யோகத்துல அவன் அதை வந்து மெச்சூரிட்டியா ஆகும்போது, அந்த யோக நிலையில மாறணும் போது பாத்தீங்கன்னா அடுத்தது என்ன போது ஞான யோகம். ஞான யோகம் போது எப்படி படிக்கிறோம்? கீதையை படிக்கிறது, ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறது, அப்புறம் புராணங்களை படிக்கிறது, இந்த மாதிரி சத்சங்கள்ல கலந்துக்கிறது, இந்த மாதிரி கலந்துக்கும் போது ஞான யோகம். ஞான பெற நாம என்ன பண்ணணும்? அடுத்த நிலையை வந்து நாம இணைப்பு, பகவான்கிட்ட இணைக்கிறதுக்கு வழி என்ன? ஹரே கிருஷ்ண மகா மந்திரம். இன்னைக்கு காலகட்டத்துல ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் தான். ஆனா அந்த சத்திய யுகத்திலையும் திராத யுகத்திலையும் இந்த யுகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்குன்னு தனி நிலைகள் இருந்து 8 நிலையை அவங்க போய் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஆத்தோரமா ஒரு பெரிய பெரிய ஆறு, மகாநதி, பெரிய பெரிய ஆறு எல்லாம் இருக்குங்களா, அந்த ஆத்தோரமா போய் உட்காந்துக்கிட்டு அங்க போய் தவம் பண்ணுவாங்க, காட்டுல உட்காந்து தவம் பண்ணுவாங்க. நம்ம அது மாதிரிலாம் பண்ண முடியுமா? 10,000 வருஷம், 1000 வருஷம், 100 வருஷம், 10 வருஷம், 5 வருஷம், 2 வருஷம் காட்டுல போய் தவம் பண்ணுவாங்க. நாம அது மாதிரிலாம் பண்ண முடியுமா இந்த காலத்துல? கண்டிப்பா முடியாது இல்லைங்களா? இது 3வது நிலை அஷ்டாங்க யோகம். பக்தி யோகம்ன்றது எல்லாருமே பண்ண முடியும், எல்லாருமே பண்ண முடியும். அதுதான் பகவான் என்ன சொல்றாருன்னா, இது பகவான் சைத்தன்யர் என்ன சொல்றாரு, மகாபிரபு, நீங்க எடுத்த உடனே பக்தி யோகம் போயிடுங்கன்றார். எடுத்த உடனே டைரக்டா பக்தி யோகம் போயிடுங்க. எதுக்கு இந்த கர்ம யோகத்தையும் ஞான யோகத்தையும் அஷ்டாங்க யோகத்தையும் படிச்சுக்கிட்டு? அதான் ஸ்ரீல பிரபுபாதா சொல்றாரு. பகவத்கீதையில என்ன சொல்லப்படுது பாருன்னா, 18 புராணங்கள், 108 உபநேசங்கள், 4 விதமான வேதங்களையும் எடுத்து நான் வந்து பகவத்கீதையில பொருளுரை, விளக்கு உரை கொடுத்துருக்கிறேன். அதனால நீ இதை படிச்சாவே போதும், பகவத்கீதை மட்டும் படிச்சாவே போதும், உயர்ந்த ஸ்தானத்துக்கு நம்ம போக முடியும். பக்தி யோகத்துக்கு கரெக்டா டைரக்டா போக முடியும். ஒரு ஸ்டெப்பா நம்ம போறதோ, லிப்ட்ல ஏறி உட்காந்துட்டு பட்டன் தட்டினா 10வது மாடி போற மாதிரி டைரக்டா நம்ம பக்தி யோகம் போக முடியும். ஒரு படி நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு உயர்வது ஆன்மீக முன்னேற்றம். அது ஒரு ஸ்டெப்பா நம்ம போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் லெவல் வந்திருக்கும், செகண்ட் லெவல், அடுத்து ஒரு ஸ்லோகமா படிக்க போறோம். அதுக்கு அடுத்த லெவல் வந்து அதுக்கு அடுத்தது வந்து உபநேசங்களை படிக்க போறோம். இது மாதிரி ஸ்டெப்பா போய் நாம பக்தி யோகத்துல போறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வந்து 8 விதமான அஷ்டாங்க நிலை சொல்லப்படுது. ஹேமம் வந்து நியமனம். இது ரெண்டுமே வந்து ரொம்ப அழகா இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. விதிகள் என்னென்ன விதிகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்னு அது. மூணாவது இது வந்து ரெண்டுமே ஏம நியமனம். இது ஒண்ணு அது ஒண்ணு. 3வது வந்து ஆசனம். ஆசனம் வந்து அமரும் நிலை. அமரும் நிலைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம என்ன சொல்றதுன்னா, கடற்கரையிலிருந்து பீச் இருக்குன்னா, பீச் லெவல் தான் நம்ம எப்பவுமே வந்து ஒரு லேண்ட் வந்து கட்டுறாங்கன்னா, வீடு கட்டுறாங்கன்னா அந்த லெவல் வச்சு ஏரியான்னு சொல்லுவாங்க. ஏரியா அந்த பிரிக்கிறவர் அவர் வந்து லெவல் பார்ப்பார். இந்த லெவல் வந்து ஹைட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரிதான் ஆசனம் அமைக்கிறது கூட பாத்தீங்கன்னா கூட ரொம்ப உயர்வாகவும் ரொம்ப தாழ்வாகவும் இருக்கக்கூடாது, சமநிலையில இருக்கணும். ஒரு ஆறு போகுதுன்னா அந்த ஆத்துல இருந்து சமநிலையோட இருக்கணும், ஹைட்டா இருக்கக்கூடாது, க்ளோவா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஆசனம் அமைக்கணும். அது போல அதாவது ஒரு தூய்மையான துணி போடணும். அது துணி கீழே வந்து புல்லுலாம், அந்த புல்லுக்கு பார்த்தீங்களா, அரும்பு அந்த புல்லெல்லாம் போட்டு அதுக்கு மேல வெள்ளை துணி போட்டு அதுக்கு மேல மான் தோலை போட்டு அதுக்கு மேல உட்காரணும். அவரு உட்காந்து தியானம் பண்ணுவோம். இப்ப மான் தோலை போட்டு ஏதாவது பண்ண முடியுமா? உடனே போலீஸ்காரன் தீம்பிடுவான், ஃபாரஸ்ட் போலீஸும் தீம்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிலை இன்னைக்கு நாம அது பண்ண முடியுமா? கடினம் தான். ஆசனம் அமை நிலை அது அதாவது
பிராணாயாமம் மூச்சு பயிற்சின்னு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், நிறைய உடம்பு பிரச்சனைகள் இருக்கு. அவங்களும் எடுத்த உடனே மூச்சு பயிற்சி பண்ணவே முடியாது. இது ஒரு ஆரம்ப ஸ்டேஜ்ல நம்ம பண்ணணும். இப்போ ஆரம்ப ஸ்டேஜ்னு பண்ணாதான் அந்த மூச்சு பயிற்சி. ஆனா இது மூச்சு பயிற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம மகாபிரபு சரி, பகவான் சைத்தன்யரும் சரி, வர ஆச்சாரிகள்லாம் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அது மாதிரிலாம் நீங்க பண்ணணும் அவசியமே இல்லை. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பண்ணாவே போதும். இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாத்தீங்களா. நான் இப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றேன், நோட் பண்ணுங்க. நான் மூச்சு எடுக்கிறேன்னா மூச்சு விடுறேன் பாரு. ஃபர்ஸ்ட் ஒரு மூச்சு எடுக்கிறேன், அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. இப்போ 3 வாட்டி நான் 3 மணி சுத்தினேன். பாத்தீங்கன்னா 16 16 16 3 16 என்ன ஆச்சு பாருங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து மூச்சை பிடிச்சி நம்ம பண்ணும்போது இதுதான் மூச்சு பயிற்சி. இதை நீங்க முயற்சி பண்ணாதீங்க, ஸ்டெப்பா பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. இதுதான் முயற்சி. இது பண்ணாவே போதும், நமக்கு லைஃப் ஒரு நாள் ஒரு செகண்ட் நம்ம கூடிக்கிட்டே போகும். ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபம் பண்ணாவே போதும். இப்ப நான் இப்ப வந்து மதியானம் இந்த கிளாஸ் எடுக்கும்போது எனர்ஜி ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கேன். அப்போ இந்த 3 பண்றேன்னா அப்ப நான் காலையில எவ்வளவு பண்ணுவேன் பாருங்க. பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு எனர்ஜி கிடைக்கும். காலைல பாத்தீங்கன்னா 6-7 பண்ணுவேன் நான். 6-7 அந்த மூச்சு பிடிக்கும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹார்ட் எல்லாம் அவ்வளவு உடம்புலாம் அவ்வளவு நல்லது காலையில பண்றது. மதியானமே நம்ம 3 பண்றோம், சாயங்காலம் 5-4 பண்ணுவோம். அந்த மாதிரி மூச்சை பிடிச்சி நாம அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதுதான் உடற்பயிற்சி. இதுக்குன்னு போய் எக்ஸசைஸ் பண்ணணும், அது பண்ணணும் அவசியமே இல்லை, இல்லைங்களா. பிராணாயாமம் இது வந்து பாத்தீங்கன்னா 4வது நிலை. 5ஆம் நிலை பிரத்யாகாரம், புலன்களை ஒடுக்கணும். புலன்கள் வந்து 5 விதமான புலன். கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, வாயால பேசுறது, வாயால உண்றது, கையால் நடக்கிறது, கையால செயல்படுறது, காலால நடக்கிறது. இந்த மாதிரி விஷயத்துல நாம வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம். அதுக்காக செய்யாம இருக்கக்கூடாது. சாப்பிடாம இருக்க முடியுமா? சாப்பிட்டுதான் ஆகணும். அது எப்படி எதுக்காக சாப்பிடணும்? வயிற்றுக்காக, உடம்புக்காக சாப்பிடணும். நம்ம ஆரோக்கியமா இருக்கணும், சாப்பிட்டுதான் ஆகணும். அதை ஏன் எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னா தேவையில்லாத சாப்பிடக்கூடாது. வெங்காயம் பூண்டு இல்லாம, உணர்ச்சிகள் தூண்டுறது இல்லாம. வெங்காயம் பூண்டு வந்து முக்கியமா வந்து சாப்பிடக்கூடாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெங்காயம் சொல்லும் போதே நம்மள வந்து பாத்தீங்கன்னா ரஜோ குணத்தை கொண்டு போவோம், கோபத்தை உண்டு போடணும். ஆனா உண்மையில அது மெடிசன். ரெண்டுமே மெடிசன் தான். ஆயுர்வேத மருந்து தான் அது. அதை மருந்தா நாம எடுத்துக்கணுமே தவிர உணவா எடுத்துக்கூடாது. நம்ம 24 மணி நேரம் 3 வேளை சாப்பாடுக்கு 3 வேளையும் அதான் போட்டு சாப்பிடுறோம். அப்போ நோய் வரதான் செய்யும், பிரஷர் இருக்கதான் செய்யும், பிரச்சனை வரதான் செய்யும், நம்மள கோபத்தை உண்டு பண்ணதான் செய்யும், இல்லைங்களா. அந்த மாதிரி உணவுலாம் மேக்சிமம் தவிர்த்தணும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா புலன் ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் வரும். டென்ஷன் ஆகும், கோவப்பட மாட்டோம், தேவையில்லாத விஷயங்கள்லாம் கோவப்பட மாட்டோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். பிரத்யாகாரம் இது வந்து தாரணை. கவனம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அர்ஜுன மாதிரி நம்ம ஒரு பார்வை கரெக்டா இருக்கணும். ஒரு ஸ்டெப், ஒரு குரு என்ன சொல்றோம் அந்த குரு நாம கரெக்ட், அந்த வழியை நாம கரெக்டா நம்ம செயல்படணும். பக்தியோட கரெக்டா நாம ஃபாலோ பண்ணிட்டு போகணும், இல்லைங்களா. சோ அந்த மாதிரி கவனம் இருக்கணும். தியான முறைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி, இது எல்லாத்தையும் விட முக்கியமான வந்து தியானம் தான். தியானம் வந்தாதான் கடைசியை வர்றது. அது புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், இல்லைங்களா. பல புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும். நம்முடைய கவனம் வந்து சிந்தனை, அந்த ஃபுல் ஃபோக்கஸ் வந்து பகவான் கிட்ட தான் இருக்கணும். மூச்சு பயிற்சி இது எல்லாமே வந்து இந்த 6 நிலையும் தெரிஞ்சிட்ட பிறகு 7வது நிலையில் தியானம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இல்லைங்களா. அதுக்கப்புறம் சமாதி நிலை, கடைசி நிலை தான் வந்து சமாதி நிலை. அந்த நிலையில இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னை மறந்து பகவான்கிட்ட அவங்க டைரக்டா வந்து மூவ் பண்ற, அதாவது பேசுற, சமாதி நிலைன்னு சொல்றது பகவான்கிட்ட பேசுற நிலையில இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். அது இதெல்லாம் நீங்க லெவல் 2ல வாங்க, அதை பத்தி நம்ம விரிவா படிக்கலாம், ஓகேங்களா. இந்த 8 நிலை அஷ்டாங்க யோகத்துல நம்ம ஒரு அளவு தான் தெரிஞ்சிருக்கிறோம். இதுக்கு மேல இன்னும் நிறைய இருக்கு, படிப்போம். இதற்கு தேவையான தகுதிகள் என்ன அப்படின்னு, 8 நிலைகளுக்கும் தேவையான தகுதிகள் என்னன்னா தனிமை, பிரம்மச்சரியம், 3வது வந்து மிதமான பழக்கங்கள், அதே மாதிரி பயமின்மை. ஸோ இந்த 4மே வந்து நமக்கு வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன், இருக்க முடியுமா? அதாவது பிரம்மச்சாரின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா மாதாஜிங்களே கண்ணாலே பார்க்க கூடாது, மாதாஜிங்களே யாருமே கண்ணால பார்க்க, பேசவே கூடாது. அந்த மாதிரி பிரம்மச்சரியம். ஏன்னா பிரம்மச்சரியம்னா அப்படிதான், அந்த மாதிரிதான் பிரம்மச்சரியம் வந்து நம்ம இதுல வேதங்களை கொடுக்கப்பட்டிருக்காங்க. சோ அந்த மாதிரி இருக்க முடியுமா நாம நகர வாழ்க்கையில? கண்டிப்பா முடியாது. தனிமையில இருக்க முடியுமா? சான்ஸே இல்லை. மிதமான பழக்கங்கள்னா என்ன பழக்கங்கள்? மிதமான பழக்கங்கள் இருக்கும். நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம், இல்லையா. நாம எல்லாமே பௌதிகவாதிகள், நம்ம எல்லாம் கர்மிகள் தான்.
நம்ம படிப்படி தான் முன்னேற முடியும். அப்ப நாம இந்த தகுதி நமக்கு வருமா பாருங்களேன், கண்டிப்பா இருக்கவே இருக்காது. உடற்பயிற்சி பண்ணா கூட இந்த உடற்பயிற்சி பண்ணா நமக்கு சரியா வருமா, சரியா வராதா அப்படி இப்படி யோசனை பண்ணி தான் நம்ம செய்வோம், எதுவா இருந்தாலுமே இல்லைங்களா. அதனால இந்த 4மே இந்த செயல்பாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தகுதி. ஆனா இந்த தகுதி நமக்கு வருமானதை யோசனை பண்ணி பாருங்க. அதுதான் இந்த தியான யோகம் பண்றதே நாம தவிர்க்கப்பட வேண்டும். இது வேதங்கள்ல ரொம்ப அழகா கலிகாலத்துல இதெல்லாம் பண்ண தேவையில்லைன்னு தான் பகவத்கீதையை சொல்லுது. பகவானும் அதுதான் உபதேசம் பண்றாரு. சோ இந்த இடத்துல 33, 34 அர்ஜுனன் கேட்கிற கேள்விக்கு பகவான் என்ன விளக்கம் கொடுக்குறாரு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச யோயம் யோகஸ்த்வயா ப்ரோக்தः சாம்யேன மதுசூதன ஏதஸ்யாஹம் ந பஸ்யாமி சஞ்சலத்வாத் ஸ்திதிம் ஸ்திராம். 6:34 சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோர் இவ சுதுஷ்கரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல அர்ஜுனன் பகவான் கிட்ட கேட்கிறார். எனக்கு பாத்தீங்கன்னா உண்மையை சொல்ல போனா என்னோட கிளாஸ்ல எல்லா கிளாஸ்லயும் நான் இதான் அடிக்கடி சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு இந்த பகவத்கீதையை படிக்க ஆரம்பிச்சது ரொம்ப பகவத்கீதையை பகவானுக்கிட்ட இது போகணும், கீதையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லோகம் தான் எனக்கு ரொம்ப டச் பண்ணுச்சு. ஏன்னா அது பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி சொல்லுவான் தெரியுங்களா, இந்த ஸ்லோகம் தான். ஏன்னா பகவான் ரொம்ப அழகா இந்த பதங்களை கொடுக்குறாரு. எனக்கு இவன் அர்ஜுனன் கேட்கிற கேள்வி பாருங்க, மதுசூதனரே மனம் நிறைவற்ற மகிழ்ச்சியற்ற, ஆனால் நீங்கள் இப்பொழுது கூறிய யோக முறையை நடைமுறைக்கு ஒத்து வராதாகவும் தாங்க முடியாததாகவும் தோன்றுகிறது அப்படின்றார். அப்போ கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்தமாயிற்றது வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாகது எனக்கு தோன்றுகிறது அப்படின்றான். அவ என்ன கேட்கிறான் தெரியல பதிலு. கேள்வி என்ன கேட்கிறா தெரியுமா? அர்ஜுனன் பகவான் கிட்ட கேட்கிறான். அர்ஜுனன், காற்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த காத்தை கூட பிடிச்சி ஒரு குடுவையில் அடைச்சி வச்சுட்டு வரான். அவரு குடுவையில் அடைச்சி வச்சுட்டு வரான். ஆனா மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா அப்படின்னா. இது உண்மைதான் இல்லைங்களா? இந்த காலத்துல பண்ண முடியுமான்னு இவன் காலத்திலேயே பண்ண முடியல. யாரு காலத்துல? அர்ஜுனன் காலத்திலேயே பண்ண முடியலன்றான். இப்ப கலிகாலத்துல எப்படி பண்ண முடியும்? இது இரும்பு யுகம் இல்லையா, பௌதிகமான உலகம் இல்லையா, இந்த உலகத்துல எப்படி பண்ண முடியும்? அவன் கேட்ட கேள்வி கரெக்ட் தானே இல்லைங்களா? அதுதான் பகவான் என்ன சொல்ல வராருப்பா அப்படின்னு அந்த விளக்கத்தை பார்ப்போம். ஆனா இதுல ஒரு முக்கியமா நாம தெரிஞ்சுக்கணும், மனம் நண்பனா விரோதியா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனதை நண்பனாக்கணும்னா எப்படி பண்ண முடியும் அப்படின்றத இப்ப நம்ம ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். மனதை நண்பனாக்க வழினா 4 விதமான செயல்பாடு நான் சொல்றேன். அதாவது பாத்தீங்கன்னா, வழிகாட்டுதல் பின்பற்றணும். மனதை நண்பனாக்குறதுக்கு வழிகாட்டுதல் பின்பற்றணும்னு பண்ணா, ஆச்சாரிகள் என்ன சொல்றாங்க, நம்ம குருமார்கள் என்ன சொல்றாங்க, நம்ம தந்தைமார்கள் என்ன சொல்றாங்க, நம்மள மேல் அதிகாரி உயர் அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ, சோ அதை நாம செயல்படணும். அப்போ மனது நண்பனாக்கப்படும். அவங்களுக்கு எகெயின்ஸ்டா நாம செய்யும்போது அப்போ நம்ம மனதே நமக்கு விரோதியா செயல்பட ஆரம்பிச்சிடும். 1. 2வது படிப்படியான முன்னேற்றம் மற்றும் ஆரோக்கியமான முடிவுகள். படிப்படியான முக்கியம். எடுத்த உடனே நாம ஸ்டெப்னு மேல போக முடியாது. எல்லா ஒரு பிசினஸ் பண்ற விஷயமா இருந்தாலும் சரி, படிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, எடுத்த உடனே நம்ம உயர்நிலைக்கு போக முடியுமா? கொஞ்சம் கடினம் தானே. ஸ்டெப்பா ஒண்ணா நம்ம ஒரு தொழிலை தேவைன்னா ஒரு நாள் போனாதான் நம்ம முழுமையா தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அத மாதிரி 2வது நிலை. அப்போ நண்பனாக்க முடியும். அதே மாதிரி புலனின்பத்தை பற்றிலிருந்து இருத்தல். புலனின்பம் நமக்கு தேவை. பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, புலனின்பம் நமக்கு வேணும், சாப்பிடணும், ருசியா சாப்பிடணும். கிருஷ்ணா தான் சொல்லுவார், எனக்கு கொடுக்குற உணவு கொஞ்சம் ஸ்வீட்டா கொடுங்க, காரம் வேணாம், புளிப்பு வேணாம், அது என்ன வேண்டாம், எனக்கு ரொம்ப ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னு. அது அவரு பிடிச்சது சொல்றாரு. அது மாதிரி நமக்கும் பிடிச்சது நமக்கு என்ன நம்ம சாப்பிடணும், தப்பு இல்லை. ஆனா அது மேல அதிகமாக பற்று இருக்கக்கூடாது. அதுதான் அவர் சொல்றாரு. இப்ப நான் சாப்பிட்ற விஷயம் உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அது மாதிரி எல்லா விஷயத்திலுமே பற்றற்ற தன்மையை நாம செயல்படணும். பற்று இல்லாமல் புலனின்பத்தை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அதே மாதிரி விளைவு சுதந்திரமான முன்னேற்றம். இது மனதை நண்பனாக்கும் போது இந்த நிலை வரும். அதே மனதை விரோதியாக்கும் போது பாத்தீங்கன்னா, காமம், கோபம், பேராசை முதலிய பாவ இச்சைகளை திருப்திப்படுத்துதல். இந்த கோபம் வர்றது, பாவகரமான செயலை செய்யறது, பேராசை, இந்த மாதிரி செயல்படும் போது பாத்தீங்கன்னா நமக்கு மனது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு விரோதமா தான் ஆயிடும். விரோதம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், இன்னும் நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்க்க வேண்டி இருக்கும். நமக்கு தன்னை அறியாம அதுதான் டிவி சீரியல் பார்க்கக்கூடாதுன்றது, நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடாது, தேவையில்லாத புக்ஸுங்களை படிக்கக்கூடாது, நாவல் புக்கு, அந்த புக்கு, இந்த புக்கு, இதெல்லாம் படிக்கவே கூடாது. படிச்சீங்கன்னா உங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணம் அங்க போயிடும், ஆட்டோமேட்டிக்கா ஓடிடும். அது ஸோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் இல்லைங்களா? இது பார்த்தீங்கன்னா, அப்புறம் எரிச்சல், சஞ்சலம், தவறான வழி நடத்தல், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கூடாது. இந்த விஷயம் எரிச்சல் அடையக்கூடாது, சஞ்சலம் இல்லாத, இதெல்லாம் மனதை நாம கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி புலனின்பத்தில் பற்றுதல்.
இப்ப இன்னைக்கு எப்படியாவது போய் வெஜிடேபிள் பிரியாணி சாப்பிடணும்பா, இன்னைக்கு புலால் சாப்பிடணும்பா, இன்னைக்கு ஏதாவது கேசரி வாங்கி செய்யணும்பா, ஏதாவது ஒண்ணு செய்யணும்பா, ஏதாவது சாப்பிடணும்பா, எங்க போகணும்பா, எங்க வரணும் பாத்தீங்களா? அந்த புலன்பது மேல அதிகமான பற்று இருக்கக்கூடாது. பற்று மோகம் வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அது மேல நம்ம அதிகமான பற்று கூடாது. சரி, வருஷத்துக்கு ஒரு நாள் போவோம், மாசத்துக்கு ஒரு நாள் போவோம், வாரத்துக்கு ஒரு நாள் போவோம், ஜாலியா போவோம். ஆனா அது மேல அதிகமான ஈடுபாடு இல்லாம இருக்கணும். அதுதான் வந்து மனதை நாம நண்பனாக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஆப்போசிட்டா பண்ணீங்கன்னா நம்ம மனது ஆட்டோமேட்டிக்கா விரோதியாகும். விரோதியானாதான் நமக்கு என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, தவறான வழிகள் போகும், அசுர குணத்துக்கு போவோம். அப்ப தெய்வீகமான குணத்துக்கு நாம போனா மனதை வந்து நாம நண்பனாக்கப்படணும். இந்த இடத்துல அர்ஜுனன் கேட்கறது அந்த கேள்விதான் கேட்கிறான். அதுக்குதான் பகவான் விளக்கம் கொடுக்கிறார். அர்ஜுனன் சந்தேகம் இது சாத்தியமற்றது. அதாவது பகவான் கிருஷ்ணன் மனம் அமைதியற்றது, குழப்பமானது, அடம்பிடிக்க கூடியது மற்றும் மிகவும் வலிமையானது. காற்றை அடக்குவது மனதை அடக்குவது கடினம்தான். ஆனா பகவான் என்ன சொல்றா தெரியுங்களா? நீ சொல்றது கரெக்டு தான் அர்ஜுனா, மனதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் தான். நான் இல்லைன்னு ஒத்துக்கல, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதே வந்து பற்றற்ற தன்மையா பயிற்சி பண்ண கண்டிப்பா வந்து சரின்றாரு. இந்த 35வது பாகத்துல அவர் பகவான் என்ன சொல்றாரு பார்த்துக்கிட்டு விளக்கம் கொடுப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ பகவான் அசம்சயம் மகாபாகோ மனோ துர்நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராக்கியேன கிருத்யதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப யாராவது புதுசா படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க வாசிங்க மாதாஜி. யாரு வாசிக்கல இந்த சரி சரி சரி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுன, குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே, ஆனால் தகுந்த பயிற்சியினும் பற்றின்மையிலும் அது சாத்தியமாகும் அப்படின்றார். எப்பவுமே ஸ்டெப்பா ஒரு ஸ்டெப்பா நம்ம போனோம்னா கண்டிப்பா சாத்தியப்படும்ன்றார் பகவான். இந்த ஸ்லோகம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து இந்த பகவத்கீதையை படிக்க வச்சது, இந்த அளவுக்கு வர வச்ச காரணமே இந்த ஸ்லோகம் தான். யாராலுமே முடியாதுன்னு சொல்லல பகவான், முடியும். ஆனால் அதற்கு நாம ஸ்டெப் எடுக்கணும். அதை பயிற்சி பண்ணணும். பயிற்சி பண்ணாதான் அதுல பற்று இல்லாமல் இருக்கணும். பற்று இல்லாமல் இருக்கும் போதுதான் நாம வந்து கண்டிப்பாக சாத்தியப்படும். இந்த உலகத்துல யாராலும் எதாலும் செய்ய முடியாது இல்ல, எல்லாராலும் செய்ய முடியும். நாம எஃபோர்ட் எடுக்கணும். எஃபோர்ட் எடுத்து ஸ்டெப் ஸ்டெப்பா போனாதான் நாம முயற்சி பண்ண முடியும் இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துல இந்த ஸ்தானத்துக்கு நம்ம வரத்துக்கு நாம வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷமா நாமும் படிப்படியா முன்னேறி இன்னைக்கு பகவான் கிட்டே கட்டி பிடிச்சி உட்காந்து சுத்தி கிடக்கிறோம். காரணம் என்ன? நம்ம அந்த பயிற்சி அதே மாதிரிதான் நீங்களும் வர முடியும். பகவத்கீதை படிக்க முடியும். பகவத்கீதை படிச்சு உயர்ந்த நிலைக்கு வர முடியும். உயர்நிலைக்கு வந்து பகவானுக்கு சேவை பண்ணும். இங்க வந்து வர முடியா, கோவில் வந்து பண்ண முடியா, வீட்டுல இருந்துட்டு அழகா பகவானுக்கு அழகா பேசலாம். பகவானுக்கு விக்கிரகம் வாங்கி வச்சுக்கிட்டு, லட்டு கிருஷ்ணா வாங்கி வச்சுக்கிட்டு, வீட்லயே அவருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு அவர்கிட்ட இதை பண்ணிட்டு இருக்கலாம், பக்தி கொடுக்கலாம், பண்ண முடியும். அது பயிற்சி பண்ண பற்றின்மை இல்லாம இருக்கும்போது கண்டிப்பா சாத்தியப்படும். அப்போ மனதை வந்து நாமும் ஒருநிலைப்படுத்தி பகவானுக்கு, அப்ப பகவானுடைய பதில் என்னது? பகவான் ஒப்பு கொடுக்கிறார். ஆமா, மனதை அடக்குவது கடினம் தான், ஆனால் இவ்விரண்டு வழிகளும் இது சாத்தியம்தான்றார். வைராக்கியம் இருக்கணும். கண்டிப்பா வைராக்கியம் இருக்கணும். என்னால முடியும்ன்றத வைராக்கியம் இருந்தாதான் அது கண்டிப்பா நம்ம செய்ய முடியும் இல்லைங்களா? அபிநேஷம் இருக்கணும். முயற்சியில் தோல்வி அடைதல், இது இந்த ஜென்மமா அடுத்த ஜென்மமா? இதை வந்து என்னன்னா, நம்ம வந்து யோகிகள் 2 விதமான யோகிகள் நம்ம சொல்லப்பட்டது. என்னன்னு பாத்தீங்கன்னா, முதிர்ச்சி அடைஞ்ச பக்தர், ஆரம்ப நிலை பக்தர் இல்லைங்களா? 2 விதமான பக்தர்கள் இருக்காங்க. இப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்க, பகவத்கீதை இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. சோ அவங்களுக்கு இப்பதான் படிக்க வரும்போது அந்த நிலை அவங்க அடையறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ஆத்மா அதை விட்டு உடலை விட்டு பிரியுது அப்படின்னு பண்ணா அவங்க எங்க போறாங்க? முதிர்ச்சி அடைஞ்ச ஆத்மாக்கள் ஒரு அளவுக்கு நல்ல ஸ்டாண்டர்ட் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க, இருந்தாலும் வந்து அந்த ஆத்மா வந்து முழுமை அடையல. முதிர்ச்சி அடைஞ்ச ஆத்மா தான், ஆனா முழுமை அடையல. அந்த ஆத்மா எங்க போய் சேரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் சொல்றார். இப்போ ஆரம்ப கட்ட பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்க வருவாங்க, எங்க போய் சேருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து திரும்பவும் மறுஜென்மம் எடுப்பாங்க. ஏன்னா பகவத்கீதை இப்பதான் தொட்டாங்க, வேதங்களை இப்பதான் தொட்டாங்க, அகர்ம பணியில இப்பதான் செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கன்னா அவங்களுடைய மனம், புத்தி, அகங்காரம் அதுக்குள்ளார அந்த ஆன்மீக சிந்தனை கண்டிப்பா இருக்கும்.
அவங்க இறக்கும் போது அந்த சிந்தனை அந்த உள்ளுக்குள்ளதான் இருக்கும். அது உடல் மட்டும்தான் அழியுது. நம்ம 2வது அத்தியாயத்துல படிச்சோம்ல, ஆத்ம தத்துவம் படிக்கும்போது படிச்சோம் இல்லையா? அது அப்போ 2வது நம்ம அந்த இந்த நிலையில இறக்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கேன்பா, பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கேன், 18 டேஸ் கிளாஸ் முடிச்சிட்டேன், லெவல் 2 வந்துட்டேன், லெவல் 3 வந்துட்டேன், இப்போ அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இருக்கும்போது நம்ம இறந்துட்டோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அடுத்த ஜென்மன் வரும்போது கண்டிப்பாக இங்க நீங்க விட்டீங்களோ, எந்த இடத்துல ஆன்மீக தூண்டை விட்டீங்களோ அதுல இருந்து பகவான் வந்து அந்த இடத்துல கொடுக்குறார். ஒரு உடல் கொடுக்குறார். எல்லா உடல்னா நல்லோர் குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு மகான் குடும்பத்துல பிறக்க வைக்கிறார். யாரு? இந்த 2 நிலையில உள்ளவங்க. அவங்க செஞ்ச பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க செஞ்ச கர்மகாரியங்கள், அதாவது கர்மகாரியங்கள்னா இந்த தெய்வீகமான பணிகளை செஞ்சு எங்க விட்டாங்களோ அதே இடத்த திரும்ப தொடங்கி அந்த பிறவில அவங்களுக்கு கண்டிப்பாக முக்தி கொடுக்குன்றார். இந்த அத்தியாயத்துல விளக்குறார். அதுதான் 4வது அத்தியாயத்துல நம்ம படிச்சோம். ஜடபரதர் கதையை படிச்சோம். ஜடபரதர் ஒரு காட்டுல போய் அந்த மானோட உடல்ல போய் மானை நினைச்சதுனால மான உடல்ல பிறந்த அடுத்த ஜென்மம். அதுக்கு அடுத்த ஜென்மம் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணார், அதை வேற ஒரு நல்ல ஒரு பிராமண குலத்துல பிறந்து நல்ல ஒரு மகான் குடும்பத்துல பிறந்து அவருக்கு ஆக்சுவலா அந்த லோகத்துல வந்து முத்தி அடைகிறார். அந்த பிறவில முத்தி அடைகிறார். அது போல நம்மளும் முத்தி கிடைக்கும்னு இந்த கீதை சொல்லுது. இந்த ஜென்மம் நமக்கு சரி, இந்த ஜென்மத்துல நாம இந்த மாதிரி தவறு பண்ணிட்டோம், ஏதோ ஒரு நல்லது கெட்டது பண்ணிட்டோம், சரி ஓகே, இழக்கும் தருவாயிலேயே நம்ம பகவானுக்கு பக்தி கொடுப்போமே, பகவானுக்கு நம்மளால முடிஞ்ச பக்தியை கொடுப்போமே. ஆனா அடுத்த ஜென்மத்தில் நல்ல உடல் கிடைக்கும், நல்ல சிந்தனை கிடைக்கும். ஏன்னா உடல் மட்டும்தான் அழியுது இல்லையா? அது உள்ள இருக்கிற சூட்சம உடல் அழியலையே. சூட்சம உடல்னா பொய், அகங்காரம், மனம், புத்தி, அது அழியல இல்லைங்களா? கண்டிப்பா நமக்கு வந்து நல்ல உடல் கிடைக்கும். இது நம்ம சொல்ல வேதம் சொல்லுது, இதிகாசங்கள் சொல்லுது, புராணங்கள் சொல்லுது. சோ அதுக்கேத்த உடல் கிடைக்குமோ அந்த உடல்ல கண்டிப்பா அடுத்த ஜென்மத்துல நாமும் 100% நமக்கு வந்து முக்தி கிடைக்கும்ன்றது இது வழியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சிறந்த யோகி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா யோகங்களையும் எவர் ஒருவர் தனது உள்ளத்தில் எப்பொழுதும் பகவான் கிருஷ்ணரை நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ அவரே சிறந்த யோகி. பக்தி யோகம் தான் ஒரு ஏணியின் உச்சம். அது ஒரு ஸ்டெப்பா கர்ம யோகம் இல்லைங்களா, ஞான யோகம், அதாவது புத்தி யோகம், ஞான யோகம் 2 ஒண்ணு. ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், அப்புறம் பக்தி யோகத்தை நம்ம போறோம், ஒரு ஸ்டெப்பா போறோம் இல்லைங்களா, ஒரு ஸ்டெப். ஆனா கடைசி ஸ்டெப்னு பாத்தீங்கன்னா உச்சம் எது? பக்தி யோகம் தான். ஆனா நம்ம அதுலயும் இந்த கலிகாலத்துல டைரக்டா நம்ம பக்தி யோகத்துல போறதுதான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த கலிகாலத்துக்கான தீர்வு என்னது? சத்தியுகத்துல வந்து 10,000 வருஷம், 1000 வருஷம், 2000 வருஷம் எல்லாம் தவம் இருந்தாங்க. லட்சக்கணக்கான வருஷங்கள் தவம் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்நாள் வந்து நீடிக்கப்படும். ரொம்ப நாள் இருந்தாங்க. 2 லட்சம் ஆண்டுகள் வரைக்கும் இருப்பாங்க. 1 லட்சம் ஆண்டுகள், 10,000 வருஷம், 20,000 வருஷம் உயிர் வாழ்ந்தாங்க ஒரு ஆத்மாக்கள். ஆனா நம்ம இந்த உலகத்துல 120 வருஷம், ஐஎஸ்டி 75, 60, அவ்வளவுதான். நமக்கு 70, 65 நம்ம லைஃப் இருக்கு. சோ அந்த லைஃப்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு என்னன்னா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் தான் நமக்கு. இதுதான் நம்ம சைத்தன்ய சரிதாமத்திலையும் சரி, நிறைய புராணங்களையும் சரி, உபநேசங்களையும் நிறைய சொல்லுது. என்னன்னா ஹரே நாம ஏவ கேவலம் அப்படின்னு சொல்லுது. பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும். பகவான் நாமத்தை சொல்லதான் நமக்கு வந்து சத்தியுகத்துல என்ன, நமக்கு ஒரு விஸ்வாமுத்திரர் இருக்காரு, ஏகப்பட்ட ரிஷிகள் இருக்காங்க, அதாவது பிரம்ம ரிஷிகள், ஞான ரிஷிகள், புத்தி, எவ்வளவு ரிஷிகள் இருக்காங்க. அவங்க அடைஞ்ச பலனை இந்த கலிகாலத்துல ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி, பகவான் நாமத்தை சொல்லி நாம கண்டிப்பாக முக்தி அடைய முடியும் அப்படின்றது இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது ஜபம் செய்வது எப்படி அப்படின்ட்டு நம்ம 12வது அத்தியாயம் முடிக்கும் போது நான் அன்னைக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் ஒரு சின்ன சிம்பிளா வந்து ஒரு 3 விதமான செயல பார்க்கலாம். முதல்ல வந்து பஞ்சதந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்றோம். ஜெய் கிருஷ்ணா, அதாவது ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரவ பக்தரும் ஜெய். இது நம்ம இந்த 5 பஞ்ச மந்திர இந்த இதை சொல்லிட்டு பஞ்ச தத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு நாம வந்து பகவானுக்கு ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் உச்சரிக்கணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி முறைகள் பார்த்தீங்கன்னா உங்க குரலை நீங்கள் கேட்கும் வகையில் தெளிவாக உச்சரிக்கணும். சில பேர் மனசுக்குள்ளேயே சொல்லுவாங்க, சில பேர் சொல்றது அவங்க காதலே விழாது. அப்படிலாம் சொல்லவே கூடாது. நம்ம சொல்றது நம்ம காதுல விழணும். நம்ம என்ன சொல்றோமோ அது நம்ம காதுல விழணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இது புலன் வேற, இந்த புலன் வேற, இந்த புலன் வேற, இந்த புலன் வேற. ஒரு புலனுக்கும் கனெக்டிங் இருக்கு. கனெக்டிங் எப்படின்னா அந்த சவுண்ட் வந்து காதுல கேட்டாதான் நம்ம மைண்ட் வந்து கரெக்டான இடத்துல போகும். நீங்க மனசுக்குள்ளேயே சொல்றது இப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அப்போ மைண்டு கனெக்டிங் ஆகாது. இது வந்து சயின்ஸ் சொல்லுது. இது சயின்ஸ். இது அப்போ நம்ம கண்ணால பாக்குறது
நாம அது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணால பாக்குறது நம்ம என்ன பண்ணோம், அது வந்து எல்லா திசையிலும் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். நம்ம பேசுற விஷயங்கள் நம்ம காது வழியா கேட்டு நம்ம கேட்கும்போது பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து அது சீக்கிரமா நமக்கு வந்து மைண்ட்ல வந்து அப்சர்வ் ஆகும். அதனால வந்து குரலை வந்து நம்ம சொல்றது ஹரே கிருஷ்ணமா வந்து ரொம்ப சவுண்டாவும் சொல்ல தேவையில்லை, நம்ம காது கேட்கிற மாதிரி சொன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? இது கடுமையான விதிமுறைகள் இல்லை. இது எங்கேயுமே எப்பொழுதுமே எல்லாமே சொல்லலாம். இறந்தவங்க வீட்டோட உட்காந்து இது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். இறந்த உடலுக்கு பக்கத்துல உட்காந்து கூட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். தொட்டுக்கிட்டு கூட மகாமந்திரம் சொல்லலாம். நல்லது. ஏன்னா அது மாதிரி சொல்றதுனால அந்த ஆத்மா புனிதம் அடையும். மாதாஜிங்க 3 நாள் இந்த வருதுங்களா, இந்த 3 நாள் அந்த நாள் கூட வந்து பாத்தீங்கன்னா மகாமந்திரம் சொல்ல முடியும். மகாமந்திரம் சொல்லணும்னா எப்படின்னா, அதுக்கு துளசி மணி தொடாம, அதுக்கு படிக மாலை இருக்கு, படிக மாலை இருக்கு. 2வது இல்லைன்னா தாமரை கொட்டை மாலை இருக்கு. ஏதோ ஒரு மாலையை வாங்கி படிக மாலை, வேம்பு மாலை ஏதோ ஒன்று வாங்கி மாலை வச்சுக்கிட்டு நீங்க ஹரே கிருஷ்ணா மகா துளசி மாலை தொட வேணாம். துளசி மாலை தொடாம நீங்க இதை மட்டும் ஜபம் பண்ணா போதும். கண்டிப்பா வந்து அது ஏத்துக்கப்படும் அப்படின்றது வேதம் சொல்லுது. அதே மாதிரி நம்முடைய மகாபிரபு சொல்றாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜபத்தின் நன்மைகள் என்ன அப்படின்னா, இதய கண்ணாடி தூய்மை அடைகிறது. இதய கண்ணாடின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதான் சொல்றேன், அந்த எப்படி ஹார்ட்ல வந்து நம்ம சாதாரணமா சொல்றதுக்கும் நம்ம உள்வாங்கி பகவான மனப்பூர்வமாக பிரேம பக்தி மூலியமாக நாம சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா 100% மாற்றம் வரும். இப்ப டிவி பார்த்துக்கிட்டு மொபைலை பார்த்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை காதால கேட்டுக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டே சில பேர் ஜபம் பண்ணுவாங்க, சில பேர் மொபைலை பார்த்துக்கிட்டே ஜபம் பண்ணுவாங்க, சில வாக்கிங்ல போகும்போது ஜபம் பண்ணுவாங்க. அப்போ அது மாதிரிலாம் பார்க்கும்போது அப்ப சிந்தனை செதறும். அப்போ நம்ம வந்து கரெக்டான வழியில நம்ம அதை படிக்க முடியாது. அதனால அது ஜபம் பண்றது கூட அதுக்கு ஒன்றும் வழிமுறைகள் இருக்கு. அதுதான் வேணும். மன அமைதி மற்றும் மகிழ்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். நான் உண்மையே இப்போ தமாஷா சொல்றேன்னு நினைக்காதீங்க. நான் நல்லா சாப்பிட்டேன்னா உட்காந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவேன். ஏன்னா சீக்கிரமா எனக்கு சிரிச்சிடும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது. நல்லா சாப்பிடுவேன், நல்லா சாப்பிட்டு நல்லா பகவானோட பிரசாதம் நல்லா சாப்பிட்டு செரிக்க மாட்டேங்குதுன்னு எல்லாரும் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ஓடுவாங்க, நடப்பாங்க, கிள்ளுவாங்க. அப்படிலாம் பண்ணேன். ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஹரே கிருஷ்ணா ஒரு 10 ரவுண்டு பண்ணா போதும், ஏப்பம் அது பாட்டு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த உடல் பயிற்சி அது ரொம்ப அவ்வளோ உடலுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது, சீக்கிரம் செரிமானம் ஆகும். அதனால அது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றது மன அமைதி மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கணும். கர்ம வினைகள் இருந்து விடுதலை. நமக்கு தெரியாத நிறைய கிருமிகள் நிறைய இருக்கு. ஃபேக்டரிகள், உயிரினங்கள் நம்மளை சுத்தி ஏகப்பட்ட நம்மளோட ஃபேஸ்லயே இருக்கு ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான ஃபேக்டரியாக்கள் உள்ள கிடக்கு. இந்த ஸ்கின்னிலே கிடக்கு. இதை பத்திலாம் நீங்க வந்து லெவல் 2ல வாங்க கிளியராஸ் படிக்கலாம். ஒரு இதுலயும் ஒரு ஹாரிபல்ஸ் ஹோல் இருக்கு. இந்த ஹோலுக்குள்ளார 1008 நிறைய கிருமிகள் இருக்கு. ஃபேக்டரியாக்கள் இருக்கு. நல்ல ஃபேக்டரியா தான் எல்லாம். இதெல்லாம் வந்து நாம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல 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 இதெல்லாம் வந்து புத்துணர்ச்சி அடையும். உடம்பு ஒரு பொலிவு கிடைக்கும். இது விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்தை நாம புரிஞ்சுக்கணும். இதை அதுங்களா கர்ம வினைகளிலிருந்து விடுதலை, மாணவர்களுக்கு நினைவாற்றல் மற்றும் கவனம் அதிகரிக்கும். ரொம்ப இது வந்து சிந்தனையை நம்மள வந்து நல்ல சிந்தனையில கொண்டு போவோம். அதே மாதிரி நம்ம கர்ம வினைகள் வந்து நமக்கு வந்து 100%. ஏன்னா தேவையில்லாத நம்ம திங்க் பண்ண மாட்டோம், தேவையில்லாத விஷயங்கள் பேச மாட்டோம் இல்லைங்களா? அதனால ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல சொல்ல இவ்வளவு விளைவுகள் நமக்கு வந்து கிடைக்குது. எல்லாமே நல்ல நன்மையான விளைவுகள். இது பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்முடைய ஒரு முக்கியமா சொல்ல போனா நம்ம ஸ்ரீல பிரபுபாதாவுடைய சீடர், வானசீக சீடர்ன்னு சொல்லலாம். அவர் வந்து கரெக்டா 73, 74 தெரியல, 1973, 74 தெரியல, கரெக்டான்னு தெரியல. அவர் வந்து ஃபோர்டு கம்பெனில கார் கம்பெனி. அந்த கம்பெனியோட ஓனர் வந்து நம்மளுடைய முக்கியமான ஒரு பக்தர், ஸ்ரீல பிரபுபாதாவுடைய உண்மையான சீடர். அவர் ஒரு அமெரிக்கன்ல உள்ளவர், கார் கம்பெனி ஓனர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிதி கொடுத்தாரு அந்த காலத்துல நிறைய நிதி கொடுத்தாரு. அவர் நிறைய கிருஷ்ண கான்சியஸ்ல ரொம்ப வந்து இது பண்ண மேன்மை அடைஞ்சு நிறைய இதெல்லாம் பண்ணாரு. ஏன்னா அவரும் வந்து அவரே சொன்னார். அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நான் அது ஹரே கிருஷ்ணா முதல்ல வந்து சில பிரபுபாதாவை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியா தான் இருந்தது. ஆனா அவர்கிட்ட நான் பேச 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 நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி அவர் சொல்லி கொடுத்த விதத்தில் நான் செயல்படும் போது இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும்போது நான் இந்த அளவுக்கு உயர உயர வர காரணமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த அடிப்படையே வந்து இதுதான், இந்த ஜபம் தான் எனக்கு. இது யார் சொன்னது? ஒரு கார் கம்பெனி ஓனர், ஒரு ஃபோர்டு கம்பெனி, எவ்வளவு பெரிய கம்பெனி. இது மாதிரி நிறைய அறிஞர்கள், ஞானிகள் எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க இதை பத்திலாம் இல்லைங்களா? நாம அது வந்து இதுக்காக நல்ல நாள் பார்க்கணும், இது சரியில்லை, அந்த நாள்லாம் பார்க்கணும் அவசியமே இல்லை. எப்போ வேணாலும் எனி டைம் வேணா நம்ம தொடங்கலாம் இல்லைங்களா? தினமும் ஒரு முறையாவது 108 மணி சுத்துங்க. அதாவது ஒரு ரவுண்டு 108 ஜப மாலை நம்ம சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா? இந்த மாதிரி மாலை நீங்க கிடைச்சுன்னா வாங்குங்க.
ஏன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். இது எனக்கு தீக்ஷா மாலை, இது எனக்கு குரு மகாராஜா கொடுத்த மாலை. இது ரொம்ப பெருசு. இது 2000 ரூபாய்க்கு மேல இருக்கும் இந்த மாலை. இது இப்போ நல்லா பெரிய துளசி மாலை. நீங்க இந்த மாதிரி மாலை வாங்கணும்னு அவசியமே இல்லை. சின்ன மாலையை வாங்கிக்கோங்க. அது ஒரு 250 ரூபா, 100 ரூபா, 50 ரூபாவோட ஒரு மாலை இருக்கு. ஆனா துளசி மாலை மேக்சிமம் 100 ரூபாய்க்கு மேல தான் இருக்கு. அந்த மாதிரி மாலையை வாங்கிக்கிட்டு நீங்க உட்காந்துக்கிட்டு ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் ஜபிங்க. படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து சாதாரணமா ஒரு 120 ரூபா, 50, 100, 200 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். அது இந்த மாதிரி ஜப மாலை வாங்கிட்டு 108 மணிகள் இருக்க மாதிரி எண்ணி பார்த்து வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு நீங்க அந்த மகா மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கே அந்த ஒரு தெளிவு கிடைக்கும். இது பண்ணி வரும். இது ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு. அது நம்ம அந்த பஞ்சதந்த மந்திரம் இதை சொல்லிட்டு நம்ம இது பண்ணோம். சரி, இன்னைக்கு கிளாஸ்ல ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த கிளாஸை முடிச்சிருவோம். ஹரே கிருஷ்ணா. நேற்று யாரோ சொல்ல வந்தீங்க, அது இன்னைக்கு சொல்லிடுறீங்களா? நீங்க சொல்றீங்களா? வாஞ்சா கல்பத்தராய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். அதுக்கு முன்னாடி இது யாரும் முடிக்கிறீங்களா? இல்ல நான் முடிச்சிட்டுமா மாதாஜி? वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। आनंदकोटि वैष्णव ग्रंथ की ஜெய் जय। नामाचार्यर हरिदास तागुर के ஜெய் ஜெய். इस्कॉन स्थापकर भक्ति वेदांत स्वामी प्रभुपादा के ஜெய் all glories to assembled devotees, all glories to assembled devotees. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे राम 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 हरे ஹரே कृष्ण हरे हरे कृष्ण हरे हरे राम राम हरे हरे। ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. நானும் முடிச்சிடுறேன் என்னுடைய வாஞ்சா கல்பதராய் கிருபா சிந்து ஏபச பனானா பகவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைச கதாதார சிவாசாதி கௌரவாக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரே ஹரி. ஏதாவது கொஸ்டின் ஆன்சர் இருந்தா கேட்கலாம். நான் முதல்ல லைவ் ஆஃப்